ஹலோ கைஸ், பேக் டு அவர் சேனல் ஹலோ ஏஜே ஸ்குவாட். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து ரீச் ஆகிட்டோம். ஆக்சுவலி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல்லைங்க, கொஞ்சம் நிறையாவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம நேபாள் பார்டர்லேருந்து அதாவது டெல்லி வரைக்கும் வந்திருக்கோம். ஸோ அது எல்லாமே மோட்டோ விளாகிங் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸில் ஆடியோ கரப்ட் ஆகிடுச்சு. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அது எல்லாமே கரப்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் எடுத்த விளாக் மட்டும் இருக்குங்க. ஸோ வந்து ஃபோனில் எடுத்தது வந்து இருக்குது. ஸோ நம்ம டெல்லி போயிட்டு ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில ஃபன் ஆக்டிவிட்டிலாம் பண்ணிருக்கோம். அது எல்லாமே ஃபோனில் பேசினது எல்லாமே ரெக்கார்ட் இருக்குது. கோப்ரோவில் பேசினது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ் கரெக்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு தெரிலங்க. ஆக்சுவலி எல்லாமே அப்படி தான் நினைக்கிறேன். சம்பவம் வந்து இந்த ஃபைல்ஸ் கரப்ட் மட்டும் இந்த ரயிலே நடக்கலன்னு நினச்சேன். ரைடு முடிஞ்சதுக்கப்புறம் பயங்கரமாக நடந்துச்சு. ஸோ விடுங்க. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம டெல்லியிலேருந்து நம்ம பைக்ஸ் அதாவது நம்ம சீல்டை வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் விட போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேவரட் மூவி, ரொம்ப நல்லா வந்து பார்க்கணும் ஆசைப்பட்ட ஒரு மூவி, அதையும் போய் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். செம்ம ஃபன்னாக அண்ட் என்டர்டைனிங்காக இருக்கும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி கிடச்சிருக்கு, ப்ளஸ் இட்லி இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு வந்து காமிங்க ப்ரோ, அந்த சினிமாட்டிக் ஸ்டார்ட்டாக காமிங்க. இதை அவி பறக்கிறதோட ஸோ வந்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ப்ரோ சாப்பாட்டுக்கு நன்றி ஃபஸ்ட் அதை சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க, நல்லாயிருக்கு. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரில் தாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லேட் ஆகிடுச்சு. இன்னொரு 45 மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம எந்த இடத்துல இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் நேம் என்ன ப்ரோ? மயூர்வியா, அதாவது நொய்டாவுக்கு பக்கத்தில். ஆமாம். ஸோ வந்து நாங்கள் மயூர்வியான்ற இடத்துலேருந்து எங்கே போக போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா தோரகான்ற ஒரு பிளேஸுக்கு போக போகிறோம். ஸோ அங்கே போய் தான் வந்து படம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து சர்வீஸ் பண்ண போகிறோம். அப்புறம் நிறைய வேலைலாம் இருக்குது. நம்ம பைக்கை மாப்பிள்ள பின்னாடி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ அப்படியே நம்ம போக கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலி என்ன ஒரு சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா, டெல்லியில் இப்போ சீசன் வந்து செம்ம வெயில் சீசனுங்க. உண்மையிலே மண்டே போலுகிற வெயில் சீசனு. ஸோ அப்போ நாங்கள் யோசித்தோம், நல்ல வேலை ஏசி போட்டு காரில் போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ அப்போ மைலேஜ் எவ்வளோ ப்ரோ தருது உங்கள் வண்டி? 22. என்னது 22? என்ன ப்ரோ? ஐயோ மனசு லைட்டாக வலிக்குதுங்க. ஏன்னா நம்ம வண்டி 17 16 தரதுக்கு 2 பேர் போகிறதுக்கே இப்படி விடுதுன்னா, பட் நல்லா இருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி போட்டு ஜாலியாக 4 பேர் போட்டு இன்னும் அந்த பாட்டு ஆப்ஷன் இருக்கா? இருக்கு. அதுவும் இருக்கா? வேணாம் வைக்க வேணாம். அது வெறுப்பேற்றுக்கானே பண்ணுறாங்கப்பா. சத்தியமா ப்ரோ டைமிங்கில் பண்ணிங்க நல்லா இருந்துச்சு. ஸோ ஓகேங்க, நான் அப்படியே போக கண்டினியூ பண்ணேன். நம்ம ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு அர்ஜென்ட்டாக போகணும் இல்லைங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டிராஃபிக்கில் வந்து மாட்டிப்போம். ஃபஸ்ட்டு டெல்லி டிராஃபிக் தெரியும், பட் ஆனால் அப்படியே ஊர்ந்து போயிட்டு இருக்கோங்க. ஆனால் கையை வெளியே நின்று செம்மையாக வெயில் அடிக்குதுன்னா செம்ம வெயில். ஆமாம், சுத்தமாக முடியல. டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. ஸோ டைமுக்கு போக முடியுமான்னு தெரியல. இந்த டைம்ன்றதே வெறியாகுது. டைம் ட்ராவலர் ஏதாச்சும் ரீவன் பண்ணி போங்க, ஏதாச்சும் பண்ண முடியுமா? பண்ணிடலாம். வெளியில வந்து 45 டிகிரி இப்போ 45 டிகிரி இப்போ அதிகம் தான் ப்ரோ, ரொம்ப அதிகம். ஆனால் இந்த ஒரு 11:30க்கு இப்படி இருக்குன்னா இப்போ எப்படி ப்ரோ? ஸோ உங்கள் ஸ்பீடை காமிங்க, போங்க 1/2 மணி நேரத்தில் போயிடுங்க. இப்படிலாம் இதுக்கு மேலே நான் பறந்தா மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் காட்டுதுங்க. நாங்கள் எப்படி போக போகிறோன்னே தெரியல. நம்ம ப்ரோவும் வந்து பார்த்தீங்கன்னா பீட் பண்ணுறோம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் கிட்ட வந்தாச்சுங்க. இது ஒரு மாலா? நான் கூட தேட்டராக இருக்கும்னு நினச்சேன், பார்த்தா மாலுங்க. ஸோ வந்து பெரிய மாலாக தான் இருக்குது. ஸோ உள்ளே போய் காமிக்கிறேன். ஆக்சுவலி நாங்கள் புக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா மாலில் புக் பண்ணியிருக்கோங்க. ஸோ வந்து இதுதான் மாலு. ஸோ வந்து பார்க்கிங் வந்து ஐயோ இந்த வந்து பார்க்கிங்க்கு எவ்வளோ காசு ஆகும்னு தெரில. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் ஃபஸ்ட் டைமுங்க. ஏன்னா நம்ம ஒரு மாலில் போயிட்டு பார்க்கிங் பண்ணுறதுலாம் நான் வாழ்க்கையில் பண்ணதே இல்லை. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் போய் பண்ண போகிறோம். எவ்வளோ பில்லாக போகுதுன்னு தெரியல. பார்க்கிங் சார்ஜே வந்து ஒரு டிக்கெட்டோட விலையை விட அதிகமாக வந்துடும் நினைக்கிறேன். மேபி 2 டிக்கெட்டோட அதிகமாக வந்துடும்ல. டைம் வேறு ஆயிடுச்சுங்க. பார்க்கிங்கும் டிராஃபிக்கா? ஒரு விஷயம் மறந்துட்டோம். எவ்வளவு மணி நேரத்துல நம்ம இங்க வந்துட்டோம் ப்ரோ? இப்படி போலாம் 35 மினிட்ஸ் ப்ரோ. இதுல போகணும் ப்ரோ. நான் இவரை பாருங்களேன், லேட் ஆகுது. இந்த ஒரு லைன்ல போய் நிக்கிறாருங்க. அந்த லைன்ல போலாம் ப்ரோ. ரிவர்ஸ் வந்துருங்க ப்ரோ. இதை பாருங்களேன், இங்க ஒரு லைன் ஃப்ரீயா இருந்துச்சு அழகா. இந்த லைன்ல போறதுக்கு இந்த ஒரு லைன்ல போயிட்டாரு. எப்பா நாங்க இப்படி போய்க்கிறோம்ப்பா, டிராஃபிக் அதிகமா இருக்குப்பா. போயிடலாம். அது எப்படின்னு தெரியல. ஸோ நான் தேட்டருக்குள்ள போயிட்டு போட்டாங்களா இல்லையான்னு சொல்றேன். நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா. ஐயோ வேணாம் அந்த சாங்கு, அப்புறம் அந்த இன்னொரு சாங் அது 2 வேணாம். ஐயோ கம்முனுங்க. ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் கிட்ட வந்து பைக்கை பார்க் பண்ணிட்டோம். என் வாயில பைக்னே வருதுல, ஏன்னா பைக்கை மிஸ் பண்றேங்க நம்ம சைடுடா. ஸோ பைக்காக தான் நேரத்துக்கு பூந்து வந்துருக்கலாம். இப்போ தெரியுதுப்பா. நான் கூட கார் 22 தருது, நல்ல மைலேஜ். என்ன ஒரு பிளஸ்னா வெயில் இல்லாம வந்தோம். பட் இருந்தாலும் நம்ம சக்குன்னு வந்துருக்கலாம்ல, நம்ம பூந்து வந்துருக்கலாம் பைக் தான். ஏன்னா ஒரு காருக்கு என்ன பண்றாரு ப்ரோ? என்ன ப்ரோ பண்றீங்க? எப்பாங்க காரு எப்பா உங்க துறையா ப்ரோ?
ப்ரோ என்ன ப்ரோ பண்ணி டைம் ஆயிடுச்சு ப்ரோ சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. எப்பா இந்த நேரத்துல வந்தாப்பா இவர் பண்ணுவாரு காய், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல. அவர் கிளம்பிட்டாரு மேலே போய் படம் பார்க்கலாம்னு நினைச்சா அவர் வந்து ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்காருங்க. இல்ல இல்ல என்னது காருக்குள்ள சாக்ஸோட போனா இப்படி ஃபேன் ஷர்ட்டோட வெளியே வந்துடலாமா? வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ப்ரோ. வாங்க ப்ரோ. பெல்ட் எல்லாம் போட்டா உன வெட்டிடுவேன். பெல்ட் உள்ள அப்படியே தூக்கி போடு. உள்ள பெல்ட் போட்டு ப்ரோ வேணாம் ப்ரோ. பெல்ட் போட்டே போலாம் ப்ரோ. வேணாம் ப்ரோ. ஐயோ அநியாயம் பண்றாடியா அந்த மனுஷன். சரி வாங்குங்க நம்ம அப்படியே முன்னாடி போக போக vlog பண்ணலாம். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா தியேட்டருக்குள்ளே வர போறோங்க. சோ வந்து போட்டாங்கடா. சோ வந்து படம் இப்பதாங்க போட்டிருக்காங்க. படமே போடலப்பா. உண்மையிலே படம் போடுறப்ப ஸ்டார்டிங்ல வந்துட்டோம். ஸோ படம் பார்த்துட்டு இன்ட்ரோல் எப்படி இருக்குன்னு சொல்றேன். அடடா படம் உண்மையிலே இன்ட்ரோல் வரைக்கும் செம்மையா இருந்துச்சுங்க. வந்து இவ்வளோ நாள் கழிச்சு வந்து பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனால் செம்ம கூட்டமாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 2 மாதம் மேலே ஆயிடுச்சு இல்லை படம் ரிலீஸ் ஆகி. ஆனால் எப்படி மேலே இருந்தாலும் வந்து இவ்வளோ கூட்டம் வருது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவே இந்த தேட்டரோட சவுண்ட் எஃபெக்டும் பயங்கரமாக இருந்துச்சு. ஆக்சுவலி இது என்ன தேட்டர்னே தெரியலங்க எங்களுக்கு. ஒரு ஆர்வத்தில் புக் பண்ணிட்டோம். ஸோ என்ன தேட்டர்னு தெரியல. தெரியாமே ஃபுல்லாக தியேட்டரில் படம் பார்த்து வந்திருக்காரு. மால் பேர் தெரியாது, எதுவுமே தெரியாதுங்க. என்ன ஊர் இந்த ஊர் பேர் தெரியும். இந்த மாலோட ஒரு இன்னொரு அம்சம் என்னன்னு காட்டுறேன் பாருங்க. சொன்னேங்க எனக்கு பிடிச்சதுல என்ன விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மால்ல. ஸோ வந்து குடிக்க தண்ணி ஃப்ரீயா வச்சிருக்காங்க. ரொம்பவே பிடிச்சிருக்குங்க பாருங்க. வரல என்ன ப்ரோ சென்சாரா கை வச்சா வருவீங்க. வா ரொம்பவே பிடிச்சிருக்கீங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃப்ரீயாக கொடுக்குறது வந்து இங்கே ஒரு மாலில் மட்டும் தான் பார்க்குறேன். அதே மாதிரி தேட்டரில் வந்து செம்ம காஸ்ட்லியாக இருக்கும். நான்லாம் எத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் கூட வாங்க முடியாமல் பிடிச்சிருக்கேன். வந்து இங்கே வந்து தண்ணி ஃப்ரீயாக வருது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நம்ம சென்னையிலையும் இருந்தால் நல்லா இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் வாட்டர் பாட்டில் 150 ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. ஸோ அதுதான் மனசு கஷ்டமாக இருக்குது. இதை பார்த்தோன்னா உங்கள்கிட்ட சொல்லலான்னு அந்த ஒரு கிளிப்பை எடுத்தேன். நல்லா இருக்குது. ஸோ வந்து பாப்கார்ன்லாம் வாங்கலான்னு பார்த்தோம். ஸோ வந்து பாப்கார்ன் ரேட்டில் எவ்வளோ போய் கேட்கலாம். மேபி வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரேட்டாக தான் இருக்கும். பார்க்கலாம் எப்படி. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு என்ட்ரன்ஸோட என்ட்ரன்ஸ் அவுட்டு அந்த டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருந்துச்சு. சொல்ல வரல என்னன்ட்டு. அது நல்லா இருக்குங்க. ஆனால் பாப்கார்ன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 550 ரூபாவா. ஸோ அதனால என்ன பண்ண போகிறோன்னா வெளியிலே போய் பிரியாணி சாப்பிட்டுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். 3 பெத்து பரோட்டா 3 பிரியாணி. ஏதோ சவுத் இந்தியன் ப்ரோ. எங்கே ப்ரோ சவுத் இந்தியன் பிரியாணி? இதுவும் தோரங்க தான். இது வந்து செக்டர் 14 அது செக்டர் 1. இந்த செக்டார் மட்டும் வேணாம். ஆக்சுவலி இந்த ஊருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா செக்டார்ல தான் பேர் வரும் போல. இந்த ஊருக்கு நான் ஒத்துப்பேன். லாஸ்ட் டைம் சண்டிகர் போனேன் போன வருஷம். எல்லா ஊரும் ஒரே மாதிரி இருக்கும். நேம் மட்டும் அந்த செக்டார் 1 செக்டார் 2 வந்து மேபி சண்டிகர் போனால் உங்களுக்கு காமிக்கிறேன். ரோடு வந்து ஒரே மாதிரி இருக்கும். அங்கே இருக்க பிளேஸ் பில்டிங் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. நானே கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். என்ன போன வாட்டி லடாக் போகும்போது அப்படியே வழி தெரியாமல் மாட்டிக்கிட்டேன். ஆனால் இந்த உண்மையிலே நல்லா இருக்கு ப்ரோ. இந்த ஒரு டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்குது இந்த தேட்டர். ஆக்சுவலி இது என்ன தேட்டர்? இந்த தேட்டர் பேர் இந்த தேட்டர் பேர் வேகாஸ். ஓ மால் பேர் வீகா அச்சி ஏதோ ஒன்றுங்க. ஒருத்தரை படம் பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் வர சொன்னேன். ஆனால் அவர் எப்போ வந்தார் தெரியுமா? சொல்லுங்க. படம் பார்க்கறதுக்கு ஒரு 2 மணி நேரம் லேட்டாக வந்துட்டேன் தியேட்டருக்கு. அதுக்கு போய் ரொம்ப பிகப் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒருப்பா நான் படம் பார்க்கும்போது நல்ல வேலை நானே நம்ம ஜெயஸ்ரீ கிட்ட சொன்னேன் படம் பார்க்க 2 மணி நேரம் லேட் ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்றதுக்கு, ஏய் நம்ம ஹிஸ்டரியில இதெல்லாம் சர்வ சாதாரண அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ள வந்து பைக்ல வந்தா நம்ம பைக்கெல்லாம் சர்வீஸ் விட்டுட்டு அது எப்படி வந்தீங்க? பைக்ல வந்தோம். நடக்க பழகிக்கிட்டேன். ஓ ஓகே ஓகே. சிவாஜி படத்துல ஒரு நடக்க பழகிக்கிறேன் சார். அந்த மாதிரி நடக்க பழகிக்கிறேன். நல்லா இருந்துச்சு. ஸோ பைக் சர்வீஸ் விட்டுட்டு கேப்ல வந்தீங்கன்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளைக்கு இது பண்ணணும்னா இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வெளியே சர்வீஸ் உள்ளா இருந்தாங்க. ஏன்னா வந்து காஸ்ட் ரொம்பவே ஹெவியா வந்துருச்சு. இந்த வாட்டி நான் வெளியே உள்ளான்னு நினைச்சேன் சர்வீஸ். ஆனா மாப்பிள்ள என்ன பேரம் போடுங்கன்னா உனக்கு உள்ளே நான் பேசி எல்லாம் கம்மி பண்ணி பேரம் பேசுறேன்னு சொல்லிட்டு தான் போனேன். இல்லை பேசிட்டோம். பேசிட்டியா? சரி எவ்வளோ பில் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் ஈவினிங் போய் காட்டுறேன். ஈவினிங் எடுத்துக்கலாம்ல பைக்? இப்போ போய் எடுத்துக்கலாம். இப்பயே போய் எடுத்துக்கலாமா? சரி ஓகேங்க நான் அப்படியே காமிக்கிறேன் போயிட்டு. வர அவசரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கார் பார்க்கிங் பண்ணோம் இல்லைங்க. ஸோ அது எந்த இடத்துல பார்க் பண்ணணும்னு மறந்துட்டோம். ஸோ வந்து B2 B3 அதாவது டவுன் ஃப்ளோர் 2 3 இல்லை. நாங்கள் இப்போ 2வது ஃப்ளோரில் இருக்கோம். 2வது ஃப்ளோரே சுற்றி முடிச்சிட்டோம். இன்னும் கண்ணுக்கு கிடைக்கல காரு. ஸோ மாப்பிள்ள ஏதாவது சொல்ல விரும்புறியா? நடப்பதெல்லாம் நெஞ்சுக்குள் ஓ அந்த பாட்டு பாடினியா?
தெளிவா கிளிக் மீன் போட்டுருக்காங்க. எப்பா அதை கிளிக் பண்ணி நீ கிளிக் பண்ணியா அவசரம் வர அவசரத்தில் மறந்துட்டுவாங்க நாங்கள் கிளிக் பண்ணாமல் விட்டுருவோம். கார் எந்த தேர்வுனே தெரியல. கிட்டத்தட்ட இன்னொரு ஃப்ளோர் கீழே இறங்கி நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா B3க்கு வந்துட்டோம். ஸோ வந்து காரை இன்னமும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ வந்து நாங்கள் என்ன பண்ண போறோம்னா 4 பேர் 4 மூலைக்கு போயிட்டு கண்டுபிடிக்க போகிறோம். கிடைச்சிருச்சா அங்கே பாருங்க கிடைச்சிருச்சாங்க. ஸோ வந்து 4 பேர் 4 மூலைக்குலாம் போக தேவையில்ல. எப்பா தெய்வமே நல்ல வேலைங்க. எப்பா வந்துட்டு कार पार्किंग कितना रुपया? ठीक है भैया कितना फ्री எப்பா ஃப்ரீயா ஃப்ரீயா பார்க்கிங்ல 2 வாட்டி விடுங்க. நல்லா இருக்குங்க. மால்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்தாச்சுங்க. ஸோ வந்து நானே மிரண்ட விஷயம் ஒன்று நடந்திருக்கு. ஆக்சுவலி ஒரு விஷயம் இல்லை 2 விஷயம் நான் மிரண்டேன். இல்ல நல்லா இருந்துச்சு. ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா லிப்ட்ல இல்ல கவனம் இருக்கப்பா பிளாக் பண்ண விடுங்கப்பா. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து ஃப்ரீயா கொடுத்தது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பார்க்கியா கொடுத்தாங்களா எப்போ அப்பா அந்த கிளாஸ்ல வந்தா வரும்ல தண்ணி குடிக்கிறது அது அந்த பாத்ரூம் தண்ணி குடிச்சி அதுவா பாத்ரூம் தண்ணிலப்பா குடிக்கிற ட்ரிங்கிங் வாட்டர் தானா. ஸோ வந்து நான் உண்மையிலே நான் 2 விஷயத்தை மறந்துட்டேன். ஸோ தமிழ்நாட்டு மக்களே இது ஒன்று இப்போ இந்த இடத்துல நான் சொல்ல போறேன். ஸோ வந்து நம்ம சென்னையில் இருக்க மால்ஸுக்கு ஒரு பெட்டிஷன் வச்சுக்கிறேன். இது யார் சொல்ல தெரியல உண்மையிலே வேற லெவல் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம தமிழ்நாட்டிலே இருந்தால் நல்லா இருக்கும். மேபி ஒரு சில மால்ல இருக்கும்னு நினைக்கிறேங்க, எனக்கு சரியா தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம அப்படி நெக்ஸ்ட் எங்க போக போறோம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட போறோம். இல்லப்பா மால்ல போய் உனக்கு என்ன வேணும்? மால்ல தமிழ்நாட்டு மால்ல ஃப்ரீ பார்க்கிங் ஃப்ரீ அந்த இது அப்படினது அதுக்கு கேமரா கொண்டு பக்கத்துல கொண்டு வந்துச்சு. அந்த மால்ல எல்லாம் போய் நீ ஏதாவது வாங்குறியா பணம் பாக்குறியா போற சுத்தி பார்த்துட்டு ஏசி காத்து சுத்தி பார்க்கணும் அவ்வளவுதான். நமக்கு வேற ஒண்ணும் இல்ல. சோ தண்ணி கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமே நினைச்சேன். இல்ல உண்மையை சொல்ல போனா நல்ல விஷயம் தான். ரொம்ப நல்ல விஷயம். பார்க் டிசைன் மாதிரி வச்சு தண்ணி குடிக்க வச்சாங்கல்ல அது சூப்பர் பாவம். நான் மிரண்டதே பார்க்கிங்ல வந்து அப்படிதான் நினைச்சேன். ஆனா வேற லெவல்ல பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட போறோம் பிரியாணி. ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு அதுவும் என்ன பிரியாணி ப்ரோ சாதா சீரக சம்பா பிரியாணி சாப்பிட போறோம். நேத்து கூட்டு போன ஒரு இடத்துக்கு அதுவும் வேற லெவலு. இன்னைக்கு கூட்டு போற இடமும் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் சாப்பிடும்போது vlog பண்றேன். நேத்து நிறைய இடத்துக்கு சுத்தி பார்த்தோங்க, அதாவது டெல்லியை. பட் அதை பெருசா vlog பண்ண முடியல. இன்னைக்கு நம்ம பயங்கரமா vlog பண்றோம். டைம் வந்து பாத்தீங்கன்னா 4:40 ஆயிடுச்சுங்க. ஸோ நம்ம மால்ல இருந்து கிளம்பி அதை அடிச்சு உடைங்க. ஏப்பா இதெல்லாம் நடக்கிறது தானே. கேமரா ஆன் பண்ணா ஃபோன் அடிக்கும். ஸோ வந்து நம்ம பிரியாணி கடைக்கு வந்துட்டோம். எந்த பிரியாணி கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பிரியாணி கடை. அந்த பேனர் காமிச்சிங்களா இட்லி தோசை வடை எல்லாமே இருக்கும் போல. ஓகேங்களா? ஸோ வந்து இது ஒன்லி டேக் அவே மட்டும் தான். நான் ஒரு கலக்கினா இந்த ஹோட்டல் பேர் தெரியாது, இது எங்கே இருக்குலாம் தெரியாது. ஸோ வந்து நாங்கள் வந்து இங்கே சாப்பிட வந்துருக்கோம். ஒரு அண்ணா மூலியமா கூப்பிட்டு வந்தாரு, சாப்பிட வந்திருக்காரு. அதுவும் சீரக சம்பா நம்ம ஊர் ஸ்டைலில் பிரியாணி இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொல்கிறேங்க. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஒரு பிரியாணிலாம் சாப்பிட்டு சாப்பிட்றேன். என்ன காமிங்க சாப்பிடும்போது ஏன் மூஞ்சி டேஸ்ட்டில் தெரியணும். அதே நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் தாங்க இருக்கு. நல்லா இருக்கு. ஸோ ஓகேங்க நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6 o'clock ஆச்சுங்க. ஸோ நம்ம இப்போ எங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவாசிகி ஷோரூமில் தான் இருக்கும். ஸோ மாப்பிள்ளையோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சர்வீஸ் ஃபினிஷ் ஆகிடுச்சு. நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சர்வீஸ் முடிச்சுட்டு வாட்டர் வாஷிங் இருக்குது. நான் வண்டியை போய் காமிக்கிறேன். ஸோ வந்து செயின் க்ளீன்லாம் சூப்பராகவே பண்ணுறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா பில்லு தான் எவ்வளோ வர போகுதுன்னு தெரியல. லைட்டாக இல்லை ரொம்பவே பயமாக இருக்குது. ஏன்னா செயின் பைடு போயிடுச்சுன்றாங்க. ஏன்னா நம்ம பில்லியன் ரைடோட வந்தோட சொல்லலாம் செயின் பைடு போயிடுச்சுனாங்க. மேக்ஸிமம் இன்னும் 2000 கிலோமீட்டர் பண்ணுமா. ஸோ 2000 கிலோமீட்டர் எதுக்கு வேஸ்ட் பண்ணோம். ஸோ ஓடிட்டு அதுக்கப்புறம் போக வச்சுலாம் நினச்சேன். பயமாக இருக்குங்க. லைட்டாக ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ ஒன்று மாற்றணுன்னாங்க. அது ஆயில் ஃபில்ட்ரா ஆயில் ஃபில்ட்ரு ஃப்ரீயாக மாற்றுவாங்க. சாரி ஆயில் ஃபில்ட்ரு காசு தான், பட் அது சர்வீஸ்லேயே மாற்றுவாங்க. ஏர் ஃபில்ட்ரு எக்ஸ்ட்ரா மாட்டாங்க. அதுவே 2000 சம்திங் மேலே வந்துடும். அதோட காஸ்ட் எவ்வளோ ஆகுது எல்லாமே சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய ஏர் ஃபில்ட்ரு எப்படி இது கூட அந்த ஃபோட்டோவை போடுறோம் பாருங்கள். நீங்களே பார்த்து மறந்துடுங்க. இதை வந்து நம்ம வந்து எப்படி இருப்பாங்க பல நீங்களாவே சொல்லி ஆகணுங்க. செயின் வந்து உண்மையாகவே புது ஸ்ப்ராக்கெட் போகிற மாதிரி க்ளீன் பண்ணிக்காங்க. இது காண்டதுக்கு அப்புறம் லூப் வந்து ஒயிட் லூப் எடுப்பாங்க. அதுவும் இன்னும் சூப்பராக இருக்கும். வா இதெல்லாம் பார்த்தா தாங்க எனக்கு பயமாக இருக்குது பில்லு எவ்வளோ வர போகுதுன்ட்டு. ஸோ இந்த பில்லை வச்சு தான் நான் நெக்ஸ்ட் ரைடு போகலாமா வேணாமான்னு பிளானிங்கில் இருக்குது.
ரொம்பவே கொஞ்சம் பயமாகவும் இருக்குங்க. ஸோ நான் வந்து தருவாங்க. கம்மியாக தான், ஆனால் 8000 கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. ஏன்னா வந்து ரொம்பவே செலவு பண்ணிட்டோம், ஒரு ஆடம்பர செலவு பண்ணிட்டோம்னு சொல்லலாம் நேபாளில். ஏன்னா அந்த ஊருக்கு அதுதாங்க கரெக்டாக இல்லை ஆடம்பர செலவு இல்லை, நார்மல் செலவே அது ஆடம்பரம் மாறி. அதுதான் நான் சொல்ல வரேன், ஒரு நார்மல் செலவு தான், பட் நமக்கு அது ஒரு ஆடம்பரமாக ஆயிடுச்சு. 3 வேளை சாப்பிடாம 2 வேளை சாப்பிட்டோம். ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் ஒரு கஷ்டப்பட்டோம். பட் ஆனால் அதுவே காஸ்ட்டாக வந்துச்சுங்க, ரொம்பவே காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஸோ அதனால் இப்போ நெக்ஸ்ட் ட்ரிப்பு, அதாவது லடாக் வந்து போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா இது கன்ஃபார்மாக தெரியலங்க. ஏன்னா நான் ஒரு ஆள்கிட்ட காசு கேட்டிருக்கேன். ஸோ அது வந்து கிடைக்குமான்னு தெரியல. ஸோ கிடைச்சா போகலாம், இல்லைனா வந்து ரிட்டர்ன் மாப்பிள்ளை பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பி வரலாம். நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இன்ஜின் சிம்பிள் காட்டிகிட்டே இருக்கோங்க. ஸோ வந்து அது எதனாலன்னா வாட்டர் வாஷ் பண்ணோம்ல, ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சிம்பிள் காட்டும். ஸோ வந்து இப்போ சர்வீஸ் பண்ணால் எப்போவுமே போயிடும், ஆனால் இந்த வாட்டி போகல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ எரர் காமிக்குதான்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க லேப்டாப்பில் போட்டு. ஸோ வந்து லேப்டாப் அங்கே இருக்கா, ஸோ லேப்டாப்பில் போட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி வந்து பார்த்தீங்கன்னா சரி ஆகிடணும் அப்படின்லாம் வராங்க. இல்லைன்னா சப்போஸ் ஏதாச்சும் எரர் கோட் காமிச்சா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா. ஆனால் என்ன பிரச்சனைனா வண்டியை விட்டுட்டு நம்ம நாளைக்கு வந்து எடுக்கிற மாதிரி வரும். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாரண்டியில் கிளைம் பண்ணி தருவாங்க ஏதாச்சும் எரர் கோடு. அதாவது பட் ஆக்சுவலாக இப்போ என்ன போயிருந்தா, அதாவது வண்டி வாரண்டியில் தான் இருக்காங்க. 2 வருஷத்தில் 30,000 கிலோமீட்டருக்குள்ளே ஓட்டி தான் நம்ம என்ன வேணால் வாரண்டியில் கிளைம் பண்ணலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி டயர் அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த மாதிரி இன்ஜினில் ஒயரிங் அந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளம்னா பண்ணிக்கலாங்களா? டயர் வரைக்கும் நீ வந்து வாரண்டி கேட்டது எனக்கே மனசு வந்து லைட்டாக ஊற்றிடுச்சு. ஐயோ, சரி ஓகேங்க, நான் வண்டி என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். என்ன இதை வச்சு என்னடா மச்சான் நீ பாஸ் ஆகிட்ட, ஏன்டா எவ்வளோ வந்திருக்குன்னு நினச்சி பாரு. தெரியலடா, நான் அந்த சிம்பிளுக்கு என்ன ஒரு வழி இல்லை, அவரே சொல்லு. அதை விட பாரு எப்பா எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லு. தெரியலையே, அப்ராக்சிமேட்டா எனக்கு எப்பவுமே 8,000 ரூபா. சரி 18,000 ரூபா. 18,000 ஆயிடுச்சு. டேய் நான் தரமாட்டேன், சத்தியமாக தரமாட்டேன். 8,000 மேலே வந்தால் நான் தரமாட்டேன். எவ்வளோ கம்மி உண்மையே சார்? 8,000 கொடு, 18,000 கம்மி பண்ணிடலாம். விளையாடாதீங்க, நான் கடுப்பாக வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு சொன்னால் இவனே ஆச்சரியப்படுவான். 6,000 ரூபாவா? எப்போ என் வண்டிக்கு 5,000 ரூபாவா? ஏர்ஃபில்ட்லாம் மாற்றி எப்போ இது கணக்கில் கேட்கலையோ? அவன் நிறைய சேர்த்துல நாங்கள் ஃபஸ்ட்டு பேசிட்டோம்ல. ஸோ நம்ம வண்டியோட வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ஃபில்ட் இருக்காங்க. ஸோ வந்து எப்படி இருக்கு பாருங்களா, 4,000 ரொம்ப மோசமாக இருக்கு. ஐயோ மச்சான் சாரி மச்சான். என்னடா தப்பா சொல்லிட்டு சாரிடா. அதே சாரி, ஸ்பேர் பார்ட்ஸோட பொருள் மட்டும் 5,000மா, லேபர் சார்ஜ் சேர்த்து 9,000. எனக்கு தெரியலடா, அவங்க மொத்தம் 10,000 ரூபாய் வந்துருச்சுங்க. பார்ட்டி கேன்சல். லேபர் காசு மட்டும் 4,000 ரூபாய் வாங்க. மனசே வலிக்குது. நான் அந்த பில்லை வந்து சைடில் போடுறேன். நம்மளோட ஏர் ஃபில்டர் 8,000 ரூபாய் நினச்சிட்டா. நம்மளோட ஏர் ஃபில்டர் வந்து பாருங்கள் இப்போ தான் மாற்றணும். ஆனால் அதுக்குள்ள இன்னொரு எப்படி போயிருந்துச்சு பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு வெரைட்டி ஓட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிளுக்கு அவங்களுக்கே வழி தெரியாமல் போயிட்டாங்க போல, என்ன ஏன்னு தெரியாமல் வண்டியை விட்டு போயிட்டாங்க. வந்ததுக்கப்புறம் கேட்கல என்ன ஆச்சுட்டு. பைக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ அதுக்குள்ளே வந்து பில் பே பண்ண வந்தாச்சு. பில்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கும் அண்ணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்கேமே நடந்துச்சு. வந்து கிட்டத்தட்ட 3 பேப்பர் கொடுத்துருக்காரு. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 9,900 ரூபாய்க்கு பில்லு கொடுத்தாரு. அப்புறம் 8,600 ஒரு பில்லு கொடுத்தாரு. ஸோ இப்போ வந்து எதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளோ பில்லு கொடுத்துருக்காங்கன்னா நாங்கள் நிறைய வாங்கிட்டு அவர்கிட்ட குறைங்கன்னு சொன்னோம். அவரே குறைச்சிட்டே இருந்தார். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 7,900 ரூபாய் 8,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சுங்க. ஆல்மோஸ்ட் 8,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. நான் பில்லை ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. என்னென்ன நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு அப்படின்னா செயின் கிளீனு, 2 தண்ணி பாட்டில் ஒன்று. இது என்ன இது? அது எனக்கு தெரியல, மாப்பிள்ள சொல்லிட்டு அவன் நல்லா இருக்கும் வண்டி பவராக போகணும்னு சொன்னா நான் வாங்கிட்டோம். அப்புறம் பிரேக் கிளீன், அதாவது செயினையும் க்ளீன் பண்ணிக்கலாமா, பிரேக்கையும் க்ளீன் பண்ணிக்கலாமா, எல்லாமே வாங்கிட்டோம். பட் என் வண்டி இப்போ எடுத்துகிட்டு போக முடியுமான்னு தெரியலங்க. ஏன்னா அந்த இன்ஜின் சிம்பிள் வந்து காமிச்சிட்டே இருக்கு. என்ன ப்ராப்ளம் மேலே பைக் ப்ராப்ளம்க்கா? ஆக்சிஜன் சென்சார் ப்ராப்ளமா? ரெடி நோ ரெடி ஆக்சிஜன் சென்சர் என்னப்பா எல்லாம் ரெடி. ஸோ வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் தெரியல. நம்ம வண்டி எடுத்துகிட்டு போகிறோமா இல்லை, பில் பே பண்ணிட்டு நம்ம மாட்டு கம்முன்னு வெறும் நல்லா போக வேண்டியதாங்க. ஸோ என்ன பண்ண போகிறோம் நான் போக சொல்கிறேன். ஸோ ஃபைனலாக வந்து இதுதான் பில்லு. மனசு தான் லைட்டாக வருத்தமாக இருக்குது. ஆக்சிஜன் சென்சார் போயிடுச்சா அது வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியில் கிளைம் ஆகிடுமாங்க. ஸோ ஓகேங்களா, ஸோ நோ ப்ராப்ளம். பட் இருந்தாலும் வந்து 2 நாள் இருக்கிற மாதிரி வருது. ஆனால் லடாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாப்பிள்ளைங்க மாதிரி மட்டும் தான் போகிற மாதிரி வரும். நான் வரலங்க. ஸோ வந்து எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பரவாயில்லப்பா. ஹாய்
சூப்பர் சூப்பர். ஸோ மனசு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சீல்டை வந்து இங்கே விட்டு போகிறோங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் வந்து பையன் கொஞ்சம் கம்மியாயிட்டானா, ஸோ அதனால் அந்த சிலிண்டர் மாத்திரமா ஆக்சிஜன் சிலிண்டர், அதனால் அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அது காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 11,000 சில்லி அதோட காஸ்ட்டு. பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரண்ட்டி இருக்குது. ஸோ அதனால் வாரண்ட்டியில் ஃப்ரீயாக பண்ணி தரேன்ட்டாங்க. கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ வந்து நம்ம நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு. இவர் வந்து நம்மகிட்ட ஜாலியாக பேசிட்டு இருந்தாரு. அப்படின்னா மனசு லைட்டாக வலிக்குது நம்ம சீல்டை இங்கே விட்டு போகிறது. ஸோ என்ன அது இது பண்ணால் தெரியல, லடாக் பிளான் இருக்கானே தெரியல, ஒரு மாதிரி டிப்ரெஷனாக தான் இருக்குது. ஸோ பார்த்திங்களாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே வீடியோ போய் பண்ணல, நான் இங்கே என் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த இடத்துல என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் கடை புதுசு வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ இருக்கிறதுல சேஃபாக இருங்க, நீங்கள் இருக்கிறதுல சேஃபாக இருங்க, சேஃபாக இருப்பீங்க நான் நம்பிக்கையில் இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். பாய்.